Today, Vedi, chess number 7. Judges, please now, chess number 7 on the stage. இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எமது முதற்கண் வணக்கங்கள். தமிழ் இலக்கியங்களில் சிறந்ததும் ஐம்பெரும் காப்பியங்களில் தலையாயதுமான சேர மன்னன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட கவிதை வரிகள் இவை. இது மதுரை காண்டம் வழக்குரை காதையை சேர்ந்தது. தம் வாழ்வு தேடி ஊழ்வினை துரத்த தாம் வாழ்ந்த பூம்புகாரை விட்டு கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு செல்ல அங்கே அநீதியாய் கொலையுண்ட தம் கணவன் கோவலனுக்காக கண்ணகி நீதி கேட்ட வழக்குரை இது. செய்தி அறிவித்தல். வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறையர் நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே இணையரை சிலம்பொன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தால் கடையகத்தால் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே என வாயிலோ வாழி எம் கொற்கை வேந்தே வாழி தென்னம்பொறுப்பின் தலைவா வாழி பழியொடுபடரா பஞ்சவ வாழி செழிய வாழி தென்னவ வாழி அடர்த்தெழு குருதி அடங்கா பசுந்துணி பிடர்த்தலை பீடம் ஏறிய மணக்குடி வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அண்டல் அறுவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு சூருடை காணகம் உகந்த காளி தாருவின் பேருடன் கிழித்த பெண்ணுமல்லல் சிற்றனல் போலும் சேர்த்தனல் போலும் பொற்றொழில் சிலம்பொன்று ஏந்திய கையல் கணவனை இழந்தால் கடையகத்தாலே கணவனை இழந்தால் கடையகத்தாலே என அரசவர் வருக மற்ற அவர் தருக ஈங்கு என வாயில் வந்து கோயில் காட்ட கோயில் மன்னனை குறுகினல் சென்றுளி நீர் வார்க்கண்ணை என் முன் வந்தோய் யாரையோ நீ மழக்குறையோ என தேரா மன்னா செப்புவதுடையே எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப உள்ளுரு புண்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என்பதியே அவ்வூர் ஏசா சிறப்பில் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகள் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின்னகர் புகுந்த ஈங்க என் காய்ச்சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே. வழக்காடுதல். பின்னடங்கே கல்வனை கோரல் கடுங்கோலன்று வெல்வேல் கொற்றம் கான் என ஒள்ளிலன் நல் திறம்படரா கொற்கை வேந்தே என் கால் பொற்சிலம்பு மணியுடையறி தேமொழி உரைத்தது செவ்வாய் நன்மொழி யாமுடை சிலம்பு முத்துடையறியே தருக என தந்து தான் முன் வைப்ப கண்ணகி அணிமணி கால் சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியை மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்சை கொள்ளன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் மன்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுகையை நாயும் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனே தென்னவன் கோப்பெரும் தேவி குலைந்தனல் நடுங்கி கணவனை இழந்தோருக்கு காட்டுவது என்று இணையடி தொழுது வீழ்ந்தனலே. மடமொழி. வெண்பாக்கள். அல்லவை செய்தார்க்கு அரங்கூற்றம் ஆம் என்னும் பல்லவையோர் சொல்லும் பழுதன்றே பொல்லா வடுவினையே செய்த வயவேந்தன் தேவி கடுவினையே செய்வதுவும் கான் காவி யுகுநீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவி குடிபோன அவ்வடிவும் பாவியேன் காடெல்லாம் சூழ்ந்த கருங்குழலும் கண்டு அஞ்சி கூடலான் கூடு ஆயினான் மெய்யில் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொச்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். நன்றி. அடுத்ததாய் வேதியை chess number 8.
Judges, please now. Just number 8 on stage. வணக்கம். பெரியோர்களே, நண்பர்களே, நான் இங்கே சொல்லப் போகிற கவிதை வைரமுத்து அவர்களின் வரைந்து. നന്നായി ചെയ്തു. സൂപ്പർ. வாழ் நோக்கி உயர்வு